கர்ப்ப கிரகத்துல நீ உள்ள போயிட முடியுமா? போக முடியாது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு கட் ஆஃப். எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்குமா? கோயில்ல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குல்ல, இதை தாண்டி உள்ள போகக்கூடாது. அது தாண்டி போகணும்னா அதுக்குன்னு சில தகுதிகள் வேணும். அது மாதிரி தாங்க கர்நாடக இசைன்னா அதுக்குன்னு ஒரு இது இருக்கு. அதை இப்படிதான் பாடணும்னு கதை விட்டுட்டு இருந்துச்சு. உண்மை நடந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வெள்ளக்காரன் முன்னாடி போய் டான்ஸ் ஆடி காட்டணும் அப்படின்றதுக்காக பார்ப்பனர்கள் தங்கள் வீட்டு பெண்களை அனுப்பி இதை கத்துக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கலைகளை எல்லாம் திருடி வச்சுக்கிட்டு இப்ப கேட்டா அது புனிதம், மற்றவங்க எல்லாம் வரக்கூடாது, பரத முனிவரே வெள்ளையா இருக்கிறவங்க அந்த லைன் எங்க இருக்குன்னு கொண்டாந்து காட்ட சொல்லுங்க. புஷ்பவனம் குப்புசாமி வந்து ஒரு பேட்டியில சொன்னார், கர்நாடக சங்கீதம் மட்டுமே பாரம்பரிய இசையா? தமிழ் இசை தான், தேவாரம் திருவாசகம் தாங்க கர்நாடக இசை. எமக்கும் கர்நாடக சங்கீதம் தெரியும். இசை கல்லூரியில படிச்சு PhD பட்டம் வாங்கினவன். இந்த என்னை உள்ளே விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த பார்ப்பன கூட்டத்தில் இசையில் PhD வாங்கினவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? இசையில PhD வாங்கின எனக்கே அங்க இடம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, கேட்டா என்ன சொல்றாங்க, நாங்க தான் சுத்தபத்தமா இருப்போம், நாங்க தான் சுத்தபத்தமா போய் கோயில்ல பூஜை பண்ணுவோம் அப்படின்னு அங்க ஒரு கதை சொல்ற அதே கதையை இங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஒரு விஷயம் தாங்க நமக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம ஆட்களுக்கு, நம்ம ஆளுங்களே ரொம்ப அப்பாவிகள்லாம் இருக்காங்க. அவங்க பார்ப்பனர்கள், அவங்களே மைனாரிட்டி, அவங்கள போய் ஏயா திட்டிட்டு இருக்கிற. பெரியாருனாலே உனக்கு இன்னைக்கும் வயிறு எரியுது இல்ல, எரியட்டும், உனக்கு வயிறு எரிஞ்சா எங்களுக்கு சந்தோஷம், அவ்வளவுதான். மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். அரண்சை நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தலா. வணக்கம். இப்போ TM கிருஷ்ணா விவகாரம் தமிழ்நாட்டில் வந்து பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. ரஞ்சனி, காயத்ரி 2 பேர் ஒரு கடிதம் எழுதி அந்த கலாநிதி பட்டத்தை அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு மியூசிக் அகாடமியில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியிலையும் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அப்படியே அகரகாரம் 2ஆ பிளந்து சண்டை போட ஆரம்பிச்சு, அப்புறம் தமிழ்நாடு 2ஆ பிளந்து சண்டை போட ஆரம்பிச்சிருக்கிறது. தேசிய செய்தியாகவும் மாறி இருக்குது. இந்த விஷயங்கள் விவாதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே கேரளாவில் ஒரு இது போலவே ஒரு சர்ச்சையை ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. அங்க கேரளாவில் வந்து மோகினி ஆட்டம் அப்படின்றது ஒன்று ஃபேமஸா இருக்கிறதாகவும், அங்க கலாமண்டலம் சத்யபாமா அப்படின்னு ஒருத்தங்க பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க, அவங்க இங்க நிறைய அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சாதிய பாகுபாடுகளை வந்து தொடர்ந்து கடைபிடிக்கிறாங்க, தீண்டாமை கடைபிடிக்கிறாங்க. இது ஒரு சர்ச்சை ஆகிருக்குது அப்படின்லாம் சொல்றாங்க. அது என்ன விஷயம்னு சொல்லுங்க. அது இவங்களுக்கு வந்து என்ன ஒரு காண்டுன்னா, உலகத்துல எதெல்லாம் நல்ல விஷயமா இருக்கா இருந்ததுன்னா ஆட்டையை போட்டுடணும். ஆட்டையை போட்டு எங்களுதுன்னு சொல்லிடணும். இல்லை அப்படின்னு சொன்னால், அப்படி சொல்ல முடியலன்னா அது வேஸ்ட்டுன்னு சொல்லி அதை காலி பண்ணிடணும். இல்லை, பரதத்துடைய இலக்கணத்திலேயே கலராக இருக்கிறவங்க, வெள்ளையாக இருக்கிறவங்க தான் அதை ஆடணும், கருப்பாக இருக்கிறவங்க ஆடக்கூடாதுன்னு இருக்குதுன்னு தானே சொல்கிறாங்க. இந்த பரத இலக்கணம்ன்றது எப்போ எழுதுனாங்க, யார் எழுதுனாங்க? அதோ பரத முனிவர் எழுதுனதா சொல்றாங்க. அவர் யார், அவர் எந்த ஊர்லேருந்து வந்தார், எப்போ எழுதினாரு கேட்டோம்னா எதுக்குமே பதில் சொல்ல மாட்டாங்க. 10,000 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதியாச்சுன்றாங்க. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரிய கூத்து அப்படின்னு நம்ம ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம். ஆரிய கூத்து ஆடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனேன்னு ஒரு பாட்டே இருக்கு. நானும் சரி ஆரிய கூத்து தான் அப்போ இந்த பரதம் போல இருக்கு, முதல்ல அப்படிதான் நினைச்சுக்கிட்டேன். இவங்க என்ன ஒரு வேலை பண்றதுன்னு வச்சுக்கிங்களேன், இங்க நம்ம ஊர்ல சித்த வைத்தியம் இருக்குன்னு வைங்க, அதை பூரா சம்ஸ்கிருதத்துல எழுதி வச்சுக்கிறது. இவங்க வந்து இந்த இலைய பொடி பண்ணி கொடு, இந்த இலையை அரைச்சி கொடு அப்படின்னு சொன்னா இவனை என்ன பண்றது, இந்த இலை எல்லாத்தையும் தூக்கி எண்ணெயில போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு மாத்தி எழுதிட வேண்டியது. சரிங்களா? நம்ம ஊர்ல வல்லாறு, ஆயுர்வேதம்னு சொல்லி. ஆமா, ஆயுர்வேதம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. எல்லாம் சித்தால என்ன இருக்கோ அதுதான் ஆயுர்வேதம். ஒன்னே ஒண்ணு இங்க வந்து இலையாவும் பொடியாவும் உருண்டையாவும் இருக்கும். அதை பூரா எண்ணெயில போட்டுருவாங்க. இங்க வந்து நம்ம ஊர்ல வல்லாறுன்னு ஒரு கீரை இருக்குங்க. அந்த கீரையை வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா மூளைக்கு நல்லது, நினைவாற்றலுக்கு, நினைவு சக்திக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சித்த வைத்தியத்துல இருக்கு. இவனை அதுக்கு என்ன சொல்லிடுறேன், பிரம்மின்னு அதுக்கு பேரை மட்டும் மாற்றி அதை எண்ணெயில் போட்டு கசக்கி அது இதுன்னு அது ஒரு கதை விடுறது. இப்படியே எல்லாத்தையும் கதை விடுறது. இந்த பரத சாஸ்திரம்ன்றது இவங்க ஒவ்வொரு எந்த காலத்துலையும் எழுதுனோம் அப்படின்னு சொல்றது எல்லாம் பொய். பிற்காலத்தில் இவங்களே எழுதி வச்சுக்கிட்டது. இன்னும் சொல்ல போனால் வெள்ளைக்காரன் வர இவங்கள்ட்ட முதல்ல என்ன புதுசாக இருந்ததுன்னு இவங்களுக்கே தெரியாதுங்க. பின்னாடி 2 பேர் வந்தாங்க. ஒருத்தர் கால்வெல்லு, இன்னொருத்தர் நம்ம மெக்காலே வந்து என்ன சொல்லிட்டாரு, எப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நம்ம கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் லைப்ரரி ஒன்று வச்சுருக்கோம்ல, அதில் ஃபஸ்ட்டு செல்ஃபில்
அந்த வரிசையில இருக்குல்ல புக்ஸ், அதுல இருக்கிற அளவுக்கு கூட இதுல ஒரு கர்மாந்திரமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. கால்டுவெல் ரெண்டாவது வந்து என்ன சொல்லிட்டு போயிட்டாரு, எல்லா மொழியும் சமஸ்கிருதத்துல இருந்து தான் வந்திருக்குன்னு இவனுக்கு கதை விடுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, தமிழ் வந்து திராவிட மொழி, அது தனி மொழி, அதுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்ட்டாரு. உடனே இவங்க 2 பேரும் மிஷினரி ஆக்கிட்டாங்க நம்ம ஆளுங்க. ஆக இது பண்றது பூரா ஃப்ராடு. ஆக்சுவலா இதை தேடி தேடி நானும் பார்த்தேன். இந்த பரதம், இந்த கலைகள்லாம் எங்க இருந்து வந்திருக்கும், உண்மையிலே இவங்க ஒரிஜினலா அப்படின்னு. நம்ம அந்த ஆரிய கூத்துன்னு ஒரு வார்த்தை சொன்னோம்னா, இந்த ஆரிய கூத்துனா என்ன அப்படின்னு நானும் தேடி தேடி பார்க்கும்போது கடைசியா குறுந்தொகையில ஒரு இடத்துல எனக்கு மாட்டுது. சரி, நானும் ஆரிய கூத்துனா பரத கலையாக தான் இருந்திருக்கும், ஆரியர்கள் தான் கொண்டு வந்திருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு. அது என்னன்னு பார்த்தோம்னா, கைத்து மேல நடந்து போறாங்க பாத்தீங்களா, அது அந்த வித்தை காட்டுவாங்களே, அதுதான் ஆரிய கூத்தா. ஒரு அம்மா வந்து தான் பொண்ணு வந்து தன் காதலனோடு உடன்போதல் அப்படின்ற பேர்ல அவ கல்யாணம் பண்றதுக்காக அவனை வீட்டுல சொல்லாம கொள்ளாம அவ போயிட்டா. போனவன் இந்த பக்கமா வந்தாளான்னு பாக்குறதுக்காக நாங்க வந்துகிட்டு இருக்கா. ஒரு எதிரில் ஒரு 2 பேர் வராங்க. வரவங்கள்ட்ட இது மாதிரி அடையாளத்தெல்லாம் சொல்லி, என் பொண்ணை பாத்தீங்களா அப்படின்னு கேட்குறான். ஆமாம்மா பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சியா தான் போனா, அந்த பையன் கூட போயிட்டு இருந்தா, அப்ப கூட இந்த இடத்துல 2 கம்பை நட்டு ஆரிய கூத்து நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு அந்த பாட்டுல வருது. ஸோ இந்த பாட்டை படிக்கிற வரை நான் ஆரிய கூத்துன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கேன், பரதநாட்டியத்தை தான் ஆரிய கூத்துன்னு சொல்றாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரியுது, இந்த கைத்து மேல ஆடுற ஏறி நடந்து போறதுதான் களக்கூத்தாடி வேலை தான் ஆரிய கூத்து. அதனாலதான் இவர் சித்தர் பாடலையும் அப்படி எழுதியிருக்கிறார். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணேன்னு. ஏன்னா கயிறு மேல நடந்து போறவன் பேலன்ஸிங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீ அந்த பேலன்ஸை பார்த்தாலும் காசு உழுதா கீழே அப்படின்னு பார்த்துக்கோ. நீ எவ்வளவு பேலன்ஸா நடந்து கடைசியில் எவனும் காசு போடாம போயிட்டேன்னா என்ன பண்றது அப்படின்னு சித்தர் பாடலையும் உள்ள வந்துருச்சு. ஆக மொத்தத்துல ஆரிய கூத்துனா நம்ம பரதநாட்டியத்துக்கும் ஆரிய கூத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ரைட். இப்ப இந்த நூற்றாண்டுல தான் வந்து பரதநாட்டியம் அப்படின்றது ஃபேமஸ் ஆச்சு. சதுராட்டத்தை தான் அவங்க வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்ன கேள்வினா, தேவதாசி சமூகம் அவங்க தான் வந்து சதுராட்டம், அப்புறம் வந்து இன்றைய பரதநாட்டியத்தின் முன்னோடிகள், அது இல்லாம வந்து இந்த கர்நாடக சங்கீதத்தின் முன்னோடிகளாகவும் அவர்கள்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு கூட சுதா ரகுநாதன் ஏதோ ஒரு பேட்டி ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே தெலுங்குல ஒரு இதெல்லாம் பாடிட்டு, இது இப்படி பாடினாதாங்க நல்லா இருக்கும், தமிழ்ல எல்லாம் பாடக்கூடாதுங்க, தப்புங்க. கோயில்ல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குல்ல, இதை தாண்டி உள்ள போகக்கூடாது, அது தாண்டி போகணும்னா அதுக்குன்னு சில தகுதிகள் வேணும். அது மாதிரி தாங்க கர்நாடக இசைனா அதுக்குன்னு ஒரு இது இருக்கு, அதை இப்படிதான் பாடணும்னு கதை விட்டுட்டு இருந்துச்சு. உண்மை நடந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சோழர்கள் காலத்தில், அதுவும் குறிப்பா ராஜராஜன் காலத்தில் அவன் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு முக்கிய குற்றச்சாட்டு என்னன்னா, தேவதாசிகளை உருவாக்கினா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை. கோயில் கல்வெட்டுகளில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. அவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் பெய்டு பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட். ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரி வச்சுப்போம். அதாவது பொதுமக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுப்பதற்காக சம்பளம் கொடுத்து அரசாங்கத்திலேருந்து வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு அது கெட்ட வார்த்தையும் கிடையாது. அவங்களோட வேலை வந்து அடுத்தவங்க கூட படுக்கிறதெல்லாம் கிடையாது. அதில் தெளிவாக போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு, யார் கூட படுங்கலாம் அதெல்லாம் போடலை. இந்த தெருவில் இத்தனை நம்பர் வீட்டில் குடியிருக்கிற இந்த டான்ஸ் ஆடுற பொம்பளைக்கு மாதம் இவ்வளோ நெல் கொடுத்துருங்க, அதுக்கு பக்கத்து வீட்டில் நாதசுரம் வாசிக்கிறவருக்கு இவ்வளோ கொடுத்துருங்க, அதுக்கு அடுத்த வீட்டில் தமிழ் வாசிக்கிறவர் இருக்காரு அவருக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்க அப்படின்னு அந்த தெரு பேர் சொல்லி ஒவ்வொரு வீடு வீடாக சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன சேலரின்னு சொல்லி போட்டு அதை வந்து ஒரு செட்டப்பாக வச்சு அவர் பண்ணிட்டு போயிட்டார். அது வந்து ராஜராஜன் காலத்துலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ராஜேந்திரன் காலத்துலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் பசங்க ஒரு 4 பேர் இருந்தாங்க அவங்க காலத்துலேயும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அவன் ராஜேந்திரனோட பேரன் முதலாம் குலோத்துங்கன் வந்த காலத்துலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் முதலாம் குலோத்துங்கனோட பையன் வீர சோழன்னு வர்றான். அந்த பீரியட்ல இருந்து கொஞ்சம் வீக் ஆகுறாங்க சோழர்கள். அப்போ சோழர்கள் வீக் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அதாவது முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் கூட மறுபடியும் கடாரம்லாம் போய் படம் எடுத்துட்டு போயிட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக தான் இருக்கிறாங்க. இந்த வீர சோழன் காலத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வீக் ஆகுறாங்க. 2ஆம் குலோத்துங்க சோழன் வரும்போது கிச்சன் கேபினட் வேற, அரசவை வேறன்னு 2ஆ பிரிஞ்சிருது. கிச்சன் கேபினட்னா உங்களுக்கு தெரியும், அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள். என்ன பிரச்சனைனா, இந்த முதலாம் குலோத்துங்கன் வந்து ஆக்சுவலா தெலுங்குக்காரன், அப்பா வழியில் தெலுங்குக்காரன். அதாவது ராஜேந்திரனோட தங்கை குந்தவை இருக்கா பார்த்தீங்களா, அந்த குந்தவைக்கும் விமலாதித்தனுக்கும் ஒரு பையன் பிறகுறான். அவன் பேரு ராஜேந்திர நரேந்திரன். மாமா பேர் தான் வைக்கிறாங்க. கீழே சாளுக்கியம்னு சொல்லலாம், இல்லை வேங்கி நாடுன்னு சொல்லலாம். அந்த ராஜேந்திர நரேந்திரனுக்கு அரசவை அந்த ஆட்சி பொறுப்புல பிரச்சனை வரும்போது தான் ராஜேந்திர சோழன் வந்து படையெடுத்து போறான். அப்பதான் கங்கை வரலாம் போயிட்டு இருந்தது. கங்கைக்கு தண்ணி எடுக்கலாம் போல, மருமகனுக்கு ராஜ்ய பிரச்சனை வருதுன்னு தான் அவன் போறான். அப்ப போகும்போது என்ன பண்றான், தன்னுடைய மகள் அமங்காதேவின்னு ஒருத்தி, அவளை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். இந்த ராஜேந்திர நரேந்திரனுக்கும்
அமங்காதேவிக்கும் பிறந்த பையன் தான் முதலாம் குலோத்துங்கன். ஆனா அவன் வளர்ந்தது பூரா அங்க கிடையாது, அவன் வளர்ந்தது பூரா தஞ்சாவூர்ல. அவனுக்கு தெலுங்கே தெரியாது. ஆனா அவன் ராஜாவானோடனே அவனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு எங்கேருந்து வருவாங்க, அங்கேருந்து வந்துட்டாங்க. அந்த சொந்தக்காரெல்லாம் வந்துட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்த அரசவை வந்து தெலுங்கு அரசவையாக மாறிக்கிட்டே வருது. மக்களுக்கும் அரசனுக்குமான ஒரு இடைவெளி பெருசா ஏற்படுது. இந்த இடைவெளி ஏற்படும் போதுதான் முதலில் பார்ப்பனியம் உள்ள போகுது. எப்படி பூந்து உள்ள போறாங்க அப்படின்னா, நாட்டியம் இதுலலாம் வந்து கவர்மெண்ட் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களே, கவர்மெண்ட் நல்லா இருக்கும்போது கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்துட்டாங்க. கவர்மெண்ட் வீக் ஆகும்போது கோயிலை இவனுக்கு ஆட்டையை போடுறாங்க. ஆட்டையை போடுறது மட்டும் இல்லாமல் இந்த சதிராட்டம் இதெல்லாம் கற்றுக்கிட்டு போய் பாட்டெல்லாம் தெலுங்கு கற்றுக்கிட்டு இவனுங்கெல்லாம் எப்படின்னா, இரண்டாம் உலக போர் வந்தப்ப ஜெர்மன் கற்றுக்கலான்னு பிளான் பண்ணுவீங்க. படையெடுத்து வரும்போது அப்போ ஜாப்பனீஸ் கற்றுக்கலான்னு. இப்போ கூட பத்ரி சேஷாத்ரி சொல்லிட்டு இருந்தேன், எதுக்கும் நம்ம ஆளுங்கெல்லாம் சைனீஸ் கற்றுக்குங்க, ஃபியூச்சரில் யூஸ் ஆகும். அது மாதிரி இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ராஜா குடும்பம் வந்து தெலுங்குன்னு தெலுங்கு கற்றுக்கிட்டாங்க. தெலுங்கு, அதாவது இந்தியாவிலேயே தாய்மொழியே இல்லாமல் சுத்தக்கூடிய இன்னைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்க நாடோடி கூட்டம் இந்த பார்ப்பனர்கள். இப்போ தெலுங்கை கற்றுக்கிட்டு என்ன பண்ணாங்க, அங்கே போய் அரச குடும்பத்துக்கு ராஜாக்கு டெய்லி உட்காந்து பாட்டு கேட்க டைம் இருக்காது. ஆனால் அரச குடும்பத்தை சேர்ந்தவன பூரா என்ன பண்ணுவான், தின்னுட்டு தூங்கிட்டு தான் இருப்பான். அப்போ ரேடியோ கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னா ஆளை வச்சு தான் பாட்டு பாட சொல்லணும். அப்போ இவங்க உள்ள போய் பாட்டு பாடுறது, அரச குடும்பத்துக்கு மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணுறது, இப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பர்பஸ்க்காக நியமிக்கப்பட்டவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் போகுது, அரசாங்கமே வீணாக போகுது. அப்போ இவர்கள் தொழில் வேற ஒன்றும் இல்லாமல் ப்ராஸ்டியூஷனுக்கு தள்ளப்படுகிறார்கள். இவர்கள் ப்ராஸ்டியூஷனுக்கு தள்ளப்பட்ட பிறகும் கூட இவங்க தனியாக கற்றுக்கிட்டாங்க, அவங்க தனியாக இருக்கிறாங்க. இவர்கள் முதல்ல கற்றுக்கிட்டது வந்து வெறும் பாட்டு மட்டும்தான். அதனால தான் பாடல்கள் பூரா தெலுங்குக்கு போயிடுச்சு. கர்நாடக இசைன்னு சொல்லிட்டு அந்த இசை தமிழ் பண் அப்படின்னு இருந்த ஒரு இசை முறையை வந்து கர்நாடக இசைன்னு அதுக்கு ஒரு பேரை மாற்றி அதை தெலுங்கு கீர்த்தனையாக ஃபுல்லாக மாற்றி தொலைச்சிட்டாங்க. அடுத்தாலையும் பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ் ஆடுற வேலைக்கு அவனுக்கு முதல்லலாம் வரல, கஷ்டமான வேலை பயிற்சியெல்லாம் செய்யலாம். ஆமாம், அதுக்கு அப்புறம் எப்போ வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் வர்றாங்க. அவன் தான் வா அப்படின்னு இருப்பான். அப்படின்னா அதை முதல்ல கற்றுக்குங்கடா. இது வந்து ஒரு பழைய படத்துலேயே வரும். ஒரு சொந்தக்கார லேடி ஒருத்தங்க இவங்க வீட்டுக்கு வருவாங்க. மச்சி என்ன உங்க வீட்டில் கேட்குது? இல்லை மச்சி, வெள்ளைக்கார துறை வந்திருக்காருல்ல, அதுக்குள்ள கொஞ்சம் இந்த வச்சுக்கிட்டா வெள்ளைக்கார துறை முன்னாடி நல்ல பேர் வாங்க முடியும்ல. எக்ஸாஜரேட் பண்ணிலாம் சொல்ல, இது நாடு விடுதலை ஆவதற்கு முன்பு அந்த படத்துல வந்த டயலாக் இது. அதாவது வெள்ளைக்காரன் முன்னாடி போய் டான்ஸ் ஆடி காட்டணும் அப்படின்றதுக்காக பார்ப்பனர்கள் தங்கள் வீட்டு பெண்களை அனுப்பி இதை கற்றுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவதாசி முறை ஒழிப்புன்றது தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே அவர்கள் முடிச்சிட்டாங்க, அவங்க ஃபுல்லாக முடிஞ்சிட்டாங்க. அந்த நாட்டியம் அங்கேருந்து மொத்தமாக இவங்க கைக்கு போயிடுச்சு. இந்த நாட்டியம் தெரிஞ்சது இவங்களுக்கே முழுசாலாம் தெரியாது, அந்த தேவதாசிகளாக இருந்தவங்களுக்கு தான் முழுசாக தெரியும். அவர்கள் எந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். கடைசியாக மயிலாப்பூரில் வந்து அந்த சன்னதி தெரு பக்கத்தில் கௌரின்னு ஒரு தேவதாசி இருந்தாங்க. அவங்க தான் லாஸ்ட். அதோட அவங்க இறந்ததோட தேவதாசிகளே தமிழ்நாட்டில் இல்லைன்ற மாதிரி முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். இப்படி இந்த கலைகளை எல்லாம் திருடி வச்சுக்கிட்டு இப்போ கேட்டால் அது புனிதம், மற்றவங்கலாம் வரக்கூடாது, பரத முனிவரே வெள்ளையா இருக்கிறவங்க, அந்த லைன் எங்கே இருக்குன்னு கொண்டாந்து காட்ட சொல்லுங்க. இல்லைப்போ அவங்க என்ன சொல்றாங்க, கலாமண்டலம் சத்யபாமா அதை சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஆண்கள் ஆடக்கூடாது, கருப்பா இருக்கிறவங்க ஆடக்கூடாது. அதுலேயே ஒரு சர்ச்சையாக இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி டிவி ஷோஸ்லாம் போவாங்களாம், ப்ரோக்ராம்லாம் போவாங்களாம். அதில் போகும்போது நல்லா பாடக்கூடிய பெண்ணை பாராட்டிலாம் பேசியிருக்கிறாங்க, நல்லா ஆடக்கூடியவங்கள பாராட்டிலாம் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு மார்க் போடாமல் விட்டுருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்க வேண்டிய பொண்ணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கல. அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து அழுதுட்டு வந்து போய் கேட்குறாங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. யார் நீ அப்படின்னா, அந்த நீ தான் பாராட்டினீங்களா, நல்லா ஆடின மோகினி ஆட்டம் நல்லா ஆடின பொண்ணு அப்பா, ஓ அந்த காக்காவோட அப்பா அம்மா நீங்க தானா அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப இதுல இருக்கக்கூடிய அந்த வன்மம் எவ்வளவு பெரிய சாதிய வன்மம் பாருங்க. இதை வந்து ஒரு தடவை இவர் நம்ம புஷ்பவனம் குப்புசாமி வந்து ஒரு பேட்டியில சொன்னார், எமக்கும் கர்நாடக சங்கீதம் தெரியும், எமக்கு எதற்கு மார்கழி மாத சீசன்ல ஏன் சீட்டு கொடுக்க மாட்டீங்க, நான் வந்து உங்களை மாதிரி சும்மா போய் ஏதாவது ஒரு குருட்ட மட்டும் உங்க மியூசிக் படித்தவன் இல்லை, இசைக்கல்லூரியில் படித்து பிஹெச்டி பட்டம் வாங்கினவன். பிஹெச்டினா அதாவது டாக்டர், அவர் சொன்னது இப்படி சொன்னார், டாக்டர் பட்டம் வாங்கியவன். டாக்டர் பட்டம் என்றால் சும்மா ஹானரியாக கொடுப்பாங்களே அந்த டாக்டர் பட்டம் இல்லை. பிஏ இசை படித்து அப்புறம் எம்ஏ இசை படித்து அதுக்கப்புறம் ஆராய்ச்சி செய்து 5 ஆண்டுகளாக என்னவோ சொன்னார், சொல்லி பிஹெச்டிஐ பட்டமாகிய டாக்டரேட் வாங்கினவன். உங்களில்
இந்த என்னை உள்ளே விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த பார்ப்பன கூட்டத்தில் இசையில் பிஹெச்டி வாங்கினவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? இசையில பிஹெச்டி வாங்கின எனக்கே அங்க இடம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்ப அது வந்து அது யாரை திருப்திப்படுத்துவதற்காக அந்த மார்கழி மாசம் இசை விழாவை நடத்துறீங்க அப்படின்னு அவர் ஒரு தடவை கேட்டிருந்தார். இளையராஜாவை அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. இளையராஜாவை இன்னைக்கு வரை என்னைக்காவது உள்ள அலோவ் பண்ணியிருப்பாங்களா? அலோவ் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு இல்லை, இன்னுமேயும் அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. எங்க அப்பா கூட என்ன இசை கத்துக்க சொன்னார். நான் முடியாதுன்னு சொல்லிட்டு, எப்படி இருந்தாலும் நம்மளை ஏத்துக்க போறது இல்லை இவனுங்க. ஏன்னா கருமத்துக்கு அதை கத்துக்கிட்டு இல்ல அவங்க ஏத்துக்கிறது என்னங்க, இசைங்கிறது இப்ப இளையராஜா கத்துக்கிட்டு அவங்க ஏத்துக்கலன்னா இளையராஜா அது வேற விஷயம். அந்த கர்நாடக இசையை வேண்டாம் அப்படின்னு. சரி, நான் வந்து கத்துக்கிறதுனா வெஸ்டர்ன் கத்துக்கலாம். வெள்ளைக்காரன் நம்மளை சமமா ட்ரீட் பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிள். வெள்ளைக்காரன் மனுஷனா பார்ப்பான். இளையராஜா வந்து சிம்பனி பண்ணும்போது அவங்க எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க அப்படின்றதெல்லாம் அவன் அங்க ஃபாரின்ல கை தட்டுறான். நீ இங்க லோக்கல்ல நாரதகான சபால உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற. இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கு. இவங்க பூரா பண்றது பூரா ஃப்ராடு. அதுல ஒரு டிஎம் கிருஷ்ணா வந்து கொஞ்சம் வந்ததுல இவங்களுக்கு காண்டாயிடுச்சு. அதாவது பார்ப்பனர்கள்ல இது மாதிரி அத்தி பூத்தார் போல கலகம் பண்ற யாரா அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு வருவாங்க. நம்ம ஐயா சின்ன குத்தூசி மாதிரி அவரெல்லாம் பிறப்பால் பார்ப்பனர் தான். அப்படியே அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு ஒருத்தர் வருவாங்க. அதுல இப்ப இசையில இவர் வந்திருக்கிறாரு. இப்ப என்ன பிரச்சனைன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பார்ப்பனர் மட்டும் தான் படிக்கணும்னு சொல்றீங்க, அது தப்பு அப்படின்றாரு. ஐயா இவனடா நமக்கு எதிராக பேசுறான் அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. அவருக்கு பட்டம் கொடுக்க போறேன்னா அதெல்லாம் பட்டம் கொடுக்க கூடாது. எதுக்கு கொடுக்க கூடாது? அவர் பெரியாரை பத்தி எல்லாம் பேசுறாரு. டேய் என்னடா இது நியாயம்? பாட்டு தப்பா பாடுறாருன்னு சொல்லு, ராகம் சரியா வரலன்னு சொல்லு, சுருதி சுத்தமா இல்லைன்னு சொல்லு. எல்காட் குப்பத்துல போய் கச்சேரி பண்றாரு, இசை கத்து கொடுக்குறாரு, அதோட தரம் குறைஞ்சிருது. ஏன் டான்ஸை குறை சொல்றதுக்கு நீ யார் முதல்ல? நீ என்ன ஆடுற? நீ கன்றாவியா இருக்குது நீ ஆடுறதை பார்த்தா. இன்னும் 10 வருஷமா கண்ணாவா கண்ணாவா கண்ணாவான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற. பல தலைமுறையா கூப்பிட்டு அந்த கண்ணை வரவே இல்லை. கன்றாவியா நீ தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்க. இதுல வேற இன்னொன்று வைப்பாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பரதநாட்டிய டான்ஸ்ல வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்களா, கொஞ்சம் ஜென்ரலைஸ் பண்றாங்களாம். ஃபைனலாக வந்து ஒரு குத்து சாங் வைப்பாங்க, குரத்தி டான்ஸ். அது பேரே எப்படி ஒரு வேணும்னே வைக்கக்கூடிய வன்மமான பேர் பாருங்க, குரத்தி டான்ஸ். இல்ல அது ரொம்ப காலமா குறவம் குரத்தி டான்ஸ் அப்படின்றது இருக்குதானே செய்யுது. எம்ஜிஆர் ஆடி இருக்கிறாரு. எம்ஜிஆர் ஆடட்டுங்க, அது விட்டுருங்க. அந்த நாட்டிய வடிவத்தை வந்து நீங்க உயர்வாக பார்க்கவில்லைன்னு தானே உண்மை. இல்ல அது ஒரு கல்ச்சுரல் அடையாளம் தானே. குரத்தின்றது உனக்கு தாழ்ந்தது கிடையாது இல்லையா? இல்ல நீங்க தாழ்ந்ததா சொல்லி தானே போடுறீங்க. உங்களுக்காக நாங்க அது ஒண்ணு சேர்த்துக்கிறோம் அப்படின்னு. நீங்க அது ஒரு நாட்டியத்தின் வடிவமாக பார்த்து அந்த குறவன் குரத்தி ஆட்டம் என்னன்றதை கத்துக்கிட்டு அதை நீங்க சிறப்பா ஆடி காமிச்சிருந்தீங்கன்னா ஒத்துக்கலாம். அது எளிய மக்கள் பண்ணக்கூடியது. அது ஒரு அருவருப்பான விஷயம். இருந்தாலும் நாங்களும் பேருக்கு ஒன்று சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதிய வன்மம் தானே. எப்படி வெள்ளையா இருக்கணும்? ஏன்னா வெள்ளையா இருந்து என்ன பண்ண போற? இல்ல அது வெள்ளையா இருக்கிறவங்க அண்ணா நல்லா இருக்கும், வெள்ளையா இருந்தா அண்ணன் நல்லா இருக்கும். வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான், வெள்ளையா இருக்கிறவன் நல்லவன். எனக்கு இதுல ஆச்சரியம் என்னன்னா, இப்ப RLV ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டூடெண்ட், அவர்கிட்ட வந்து அவர் நடந்துகிட்ட கலாமண்டலம் சத்யபாமா, அவர் RLV ராமகிருஷ்ணன் நடந்துகிட்ட விதங்கள் குறித்து கூட இப்ப சர்ச்சையா இருக்குது. அவர் வந்து ஒரு மாணவன், ஏற்கனவே முன்னாள் மாணவன் போல இருக்கு. மேல் படிப்பு வெளியே போயிருக்கிறாரு. படிச்சுட்டு மறுபடியும் உள்ள வரும்போது அவரை வந்து ஒரு டீஸ் பண்ணிக்கிட்டு அவமானப்படுத்திட்டே இருந்தாங்க. அப்போ நிர்வாகத்துல புகார் கொடுக்கும்போது கூட அது வந்து உங்க 2 பேர் பிரச்சனை, நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அது பர்சனலா தனியா போய் பேசிக்கன்னு சொல்லும்போது அது என்ன சொல்லிச்சுன்னா, பட்டிக்கும் பறையனுக்கும் தான் வந்து சலுகை அந்த நாட்டுல, அதனாலதான் நீங்க எல்லாம் உள்ள வந்துட்டீங்க, அதனாலதான் எல்லாம் சீரழிஞ்சு போச்சுன்னு சொல்லி சொல்லும் போது அவர் அழுதுட்டாரு. PCR ஆக்ட்ல போய் அப்புறம் கேஸ் கொடுத்து மறுபடியும் விசாரணை இன்னும் அது ஒன்றும் பெருசா நடக்கலன்னு சொல்றாங்க. எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான குரல்கள் எல்லா பக்கமும் இருக்குது. ஆனா ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு மாநிலம் தழுவிய ஒரு விவாதம் கேரளாவில் நடந்துட்டு இருக்குது இல்லையா? நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். மாநிலம் தழுவிய அளவுல வந்து விவாதம் நடக்குது. அந்த பழைய புனிதங்களுக்கு எதிராக அங்க சமூகம் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்குது. இங்க TM கிருஷ்ணாவை முன்வைத்து இங்க ஒரு பெரிய விவாதம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த விவாதங்கள் அது ஆரோக்கியமானதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இதை பேசினாதானங்க தீர்வு வரும். பேசாமே, அதாவது மேடை போட்டு பேசுறவங்க மட்டும்தான் பேசிட்டே இருந்தாங்கன்னு வைங்களேன், சமூகத்தில் மாற்றம் வராது. சமூகம் பேசணும், மக்கள் பேசணும். நம்மளுடைய இசை மரபிலே கூட சினிமா தான் நம்ம பார்த்து வந்தது. கூத்து, தெருக்கூத்து இதெல்லாம் நிறைய பார்த்துருக்குறோம். இப்போ சினிமாவுக்குள்ள வரும்போது இப்போ இளையராஜாலாம் வந்து சாஸ்திரிய இசை, கர்நாடக இசை எல்லாம் வந்து போட்டு பழகிறார். அதில் நிறைய மாற்றங்கள் செஞ்சிருக்க. பாடறியன் படிப்பிரியன் வந்து அப்படியே நிறைய விஷயங்களை பேசியிருக்குது.
இதெல்லாம் வந்து ஒன்று இருக்குது இல்லையா? ஆனாலும் கூட நம்மளுடைய கிராமிய இசை இருக்குது, மேற்கத்திய இசை இருக்குது, பலதும் கற்றாலும் கூட அவர்களே கூட வந்து இந்த கர்நாடக சங்கீதம் என்பது உன்னதமானதுன்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா? இல்ல அவங்க நினைக்கலைங்க. நீங்க அப்படி ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து கிடைக்காதுன்றப்போ ஒரு டிமாண்ட் இருக்குன்னு வைங்களேன். இப்போ கத்திரிக்காய் வந்து மார்க்கெட்டில் சொல்லுவாங்களே, கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வரணும் அப்படின்னு. அது மாதிரி சந்தைக்கு வரலைன்னு வச்சுக்கிங்க மார்க்கெட்டில், ஆட்டோமேட்டிக்காக கத்திரிக்காயோ தக்காளியோ ஒரு குறிப்பிட்ட பீரியடில் இப்போ நம்ம பார்க்குற வெங்காயம் வந்து திடீர்னு விலை ஏறிடுது. ஏன் விலை ஏறுது? வெங்காயம் கிடைக்கலன்றதுனால. சரிங்களா? அதை போலவே இதை யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு இடத்துல இவங்க தனியாக ஒழிச்சு வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து இது வந்து ரொம்ப ஒஸ்தி, ரொம்ப புனிதம் புனிதம் புனிதம்னு சொல்ல மக்கள் வந்து அப்ப நமக்கு கிடைக்கலன்றதுனாலே அது புனிதமா தான் இருக்குமோ என்னவோ, மக்களுக்கு அப்படி ஒரு சிந்தனை வந்துருது. மக்கள் இருக்கிறது இருக்கட்டும், இசை கலைஞர்களே அதை செஞ்சாங்க. மக்கள், நான் இப்படி சொல்றேன் புரிஞ்சுங்க. 8ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆன ஒருத்தன் கோயில்ல பூசாரி வேலை பார்க்குறான். ஆனா அவனை புனிதமானவன் நினைச்சுக்கிட்டு ஐஏஎஸ் படிச்சவன் முன்னாடி போய் கையேந்தி நின்றுட்டு இருக்கான் பிரசாதம் வாங்குறதுக்கு. எதனால? இந்த இடத்துல அவனுக்கு பக்தி தேவைப்படுதுன்றதுனால. அவனுக்கு அந்த 8ஆம் கிளாஸ் ஃபெயிலுன்றது தெரியல, அவன் பார்ப்பனர்ன்றதுனால வசந்தவன் நினைச்சுக்கிறான். அதை போலவே இசையை கத்துக்கிட்டவங்க இந்த இசைக்கு நமக்கு உள்ள போக முடியலையே, அப்ப அது வசந்ததுதான், அதனாலதான் நமக்கு கிடைக்கலன்ற மாதிரி இவர்களாக ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொள்கிறார். இசையை மீட்பதற்கு ஒரு போராட்டம் நடத்தணும். ரெண்டுல ஒண்ணு பண்ணணும். ஒண்ணு அதை புறந்தள்ளணும் மொத்தமா, இல்லை அவர்களிடமிருந்து மொத்தமாக மீட்டெடுக்க வேண்டும். இதுக்கு ஒரு பெரிய இயக்கத்தை நீங்க உருவாக்கணும். இதெல்லாம் பண்றதை விட வேற நமக்கு உருப்படியான வேலைகள் இருக்கு அப்படின்றது தான் நான் எதிர்பார்க்கிறேன். நான் ஒரு பதிவு பார்த்தேன் 1995 அப்போ வந்து மியூசிக் அகாடமியில் வந்து கர்நாடக சங்கீதம் நடத்த போகிறோம் அப்படின்னு சபாவை புக் பண்ணியிருக்கிறாங்க. புக் பண்ணிட்டு உள்ளே போய் புஷ்பவனம் குப்புசாமியை வந்து பாட வச்சிருக்கிறாங்க. அவர் பெரியாரை பற்றி பாடுறாரு, ஈழத்தமிழர்களை பற்றி பாடுறாரு, பிரபாகரனை பற்றி பாடுறாரு, நிறைய பாட்டு. முன் வரிசையில் வந்து அருணாச்சலம், அவர் சுபவீர பாண்டியன், இந்த மாதிரி அன்றைக்கு முற்போக்கு தளத்தில் தீவிரமாக இயங்கி கொண்டிருந்தவர்கள் பலரும் முன்னரிசையில் உட்காந்துருக்கிறாங்க. பெரிய கூட்டம் கூடியிருக்குது. இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்போதே சபாக்காரங்க வந்து சொல்றாங்களா, நிறுத்துங்க நிறுத்துங்க, இதெல்லாம் அவ ஒத்துக்க மாட்டா, பிரச்சனை, இதெல்லாம் இங்கே பாடப்படாது, நீங்க வந்து இங்கே பாடப்படாது, இந்த மாதிரி பாட்டெல்லாம் இங்கே பாடப்படாது, போங்க நிறுத்துங்கன்னு சொல்றா. இவங்க வந்து வெளியே ஃபுல்லா ஆள்கள் நிறுத்தி வச்சிருக்கிறோம், நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா பச்சை பாஸ் பசங்கள்லாம் மேல இருக்கிறாங்க, ரகலையாயிரும், இப்படி சொல்லி நாங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். முடிந்தது பிறகு அந்த ஃபவுண்டேஷன் அதில் நைட்டெல்லாம் உட்காந்து நாங்கள் வந்து பேசி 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 சிரித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு சாதாரண ஒரு மண்டபத்தில் போய் ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு வந்தது ஒரு பெரிய சாதனை, புரட்சி என்றது போல நாம் சமூகத்தின் முக்கியமான ஆட்கள் நினைக்கக்கூடியவர்கள்லாம் அதில் வந்து ஆர்வமாக பங்கெடுத்தது செய்தது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன விஷயம்னா, நான் அதான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, இந்த பார்ப்பனிய சமூகத்தை ரொமான்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க சினிமாவில். அந்த ரொமான்டிசைசேஷனை வந்து நம்ம அங்க போய் கலகம் பண்ணிட்டோங்கிறது அது ஒரு பெரிய வெற்றியா இல்ல, பெரிய வெற்றின்றதுக்காக வெற்றியா அச்சீவ்மெண்டான்னு கூட நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. பெரியார் காலத்தில் கொண்டு வந்த அந்த போராட்ட குணம் வந்து கொஞ்சம் கூர் மழுங்கிருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம வந்து என்னவோ அச்சீவ் பண்ணிட்டோம், மியூசிக் அகாடமி போய் குப்புசாமியை பாட வச்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அச்சீவ் பண்ணல. நம்ம இன்னும் மக்கள் மனதில் ஒரு மன தடை இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. பார்ப்பனியம் என்றால் உயர்ந்தது, பார்ப்பனர்கள் என்றால் அறிவாளிகள் அப்படின்ற மாதிரி இன்னும் மக்கள் மனசுல இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை நம்ம இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அந்த மன தடையை நாம உடைக்காத வரை தமிழகம் இன்னும் கடந்து வர வேண்டிய பாதை இன்னும் ஜாஸ்தியா தான் இருக்கு. நம்ம வந்து எவ்வளவு வந்துட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். சரி, ஓகே. இன்னொரு தரப்புல பார்ப்பனர்கள் தரப்புல இருந்து வரக்கூடிய விமர்சனம் என்னன்னா, நாங்க வந்து அதுல ஒரு டெடிகேட்டடா ஒர்க் பண்றோம், வாய்ப்பாட்டு கத்துக்கிறோம், இல்ல வாய்ப்பாட்டு கத்துக்கிறோம், இசை கத்துக்கிறோம், வயலின் கத்துக்கிறோம், என்னவோ அதுக்கு உரிய அந்த சாஸ்திரிய இசையை வந்து முறையாக கற்றுக்கொள்வதில் மெனக்கெடுக்கிறோம். உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். உங்கள் வீட்டு பிள்ளைகளை நீங்கள் குத்து டான்ஸுக்கு அனுப்புறீங்க, வெஸ்டர்னுக்கு அனுப்புறீங்க, பிள்ளை அது அப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, அப்புறம் வந்து எங்களை மதிக்கிறது இல்லை, உள்ள விடுறது இல்லைன்னா நாங்கள் அதில் அதுக்குரிய திறனோடு இருக்கிறோம், நாங்கள் அதை பாதுகாக்கிறோம், உங்களுக்கு அந்த அக்கறையே இல்லை, அப்புறம் ஏன் எங்களை பார்த்து பொறாமப்படுறீங்க? அதுங்க பொறாம எல்லாம் இல்லைங்க. கருவறை நுழைவு போராட்டம் மாதிரி இதுக்கும் ஒரு போராட்டம் செஞ்சாதான் சரியா வரும். கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் சுத்தபத்தமாக இருப்போம், நாங்கள் தான் சுத்தபத்தமாக போய் கோயிலில் பூஜை பண்ணுவோம் அப்படின்னு அங்கே ஒரு கதை சொல்கிற அதே கதையை இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஒரு விஷயம்னாங்க, நமக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம ஆட்களுக்கு, நம்ம ஆளுங்களே ரொம்ப அப்பாவிகள்லாம் இருக்காங்க. அவங்க பார்ப்பனர்கள், அவங்களே மைனாரிட்டி, அவங்கள போய் ஏயா திட்டிகிட்டு இருக்கிற, உங்களுக்கு பார்ப்பனர்களை திட்டுறது தவிர வேற வேலையே இல்லையா? நம்ம ஆளுங்களே பாவம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த முட்டாள்களுக்கு புரியாத ஒரு செய்தி என்னன்னா, பார்ப்பனர்கள் என்னைக்குமே பார்ப்பனர்கள் மற்றவர்கள்னு தான் பார்ப்பாங்க.
புரியுதுங்களா? இவர் தேவர், இவர் நாடாரு, இவர் செட்டியாரு, இவர் தலித்து, அப்படி இப்படிலாம் பிரிச்செல்லாம் பார்க்கல. எல்லாரும் சூத்திரர். பார்ப்பனர், மற்றவர். இதை வந்து நீங்க எங்க புரிஞ்சுக்கலாம்னா, நீங்க கோயிலுக்கு போய் அர்ச்சனை எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். போன உடனே பேர் சொல்லுங்க, நட்சத்திரம் சொல்லுங்க, அப்பா பேர் சொல்லுங்க, எல்லாம் சொல்லிட்டு கோத்திரம் சொல்லுங்க அப்படிமா. நம்ம கோத்திரம் இருக்காது. நம்ம ஆளுங்க வந்து இல்ல, அது ஜோசிகாரன் சொல்லி கொடுத்துருப்பான். சிவகோத்திரம்னு சொல்லுங்க, விஷ்ணு கோத்திரம்னு சொல்லுங்க, சண்முக கோத்திரம்னு சொல்லுங்க அப்படின்னு ஒவ்வொரு சாதியை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோத்திரத்தை சொல்லி கொடுத்துருப்பான். இதை நீங்க அங்க போய் சொன்ன அவன் கேட்ட உடனே இவங்களும் நாங்க சிவகோத்திரம் சொன்ன உடனே முடியும். ஓ சூத்திர பயில நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் மந்திரத்தை சொல்லிட்டு போயிடுவான் பாட்டு. அந்த மந்திரமே அப்படிதான் சொல்லுவாங்க. ஏக மாதா பகுபிதா சத் சூத்ராய நவ அப்படின்னு தான் வரும். அதே ஒன்றும் இல்லை, ஒரு அம்மா பல அப்பா அப்படி பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூத்திரன் இவனுக்கு இந்த அர்ச்சனையை பண்றான் அப்படின்னு சொல்லி தான் அந்த மந்திரமே ஸ்டார்ட் ஆகும். அப்போ அவன் உங்களை எப்போ பார்த்தாலும் உங்களை வந்து பார்ப்பனர் அல்லாதவராக தான் நீ பார்க்குறான் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி அவனை பார்க்கணும்? அப்போ அந்த பார்வை நம்ம மக்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னா, இன்னும் அந்த பக்தி மண்டைக்குள்ள அடைச்சிக்கிட்டு இருக்குது. அந்த பக்தி அடைப்பதனால என்ன ஆகுது? இன்னைக்கும் சொல்றாங்கல்ல, பாப்பானை ஏன்டா திட்டுற, தேவையில்லாத பாவத்தை ஏன்டா தலையில கொட்டிக்கிற. நம்மளுக்கு பயம் என்னன்னா, பார்ப்பனர் பழிச்சா பாவம் வந்து சேரும், நமக்கு பாவம் வந்துடும் அப்படின்ற பயம். அந்த பயம் ஒளிந்தால் அவன் யாருன்ற உண்மை உனக்கு தெரியும். உண்மை தெரிஞ்சா அவன் எவ்வளவு பெரிய ஏமாத்து பேர் வெளின்றது புரியும். அந்த ஏமாத்து பேர் வெளின்றது புரிஞ்சாதான் இந்த கர்நாடக சங்கீதத்துலாம் ஒரு கர்மாந்திரமும் இல்லை அப்படின்றது தெரியும். நீங்க கர்நாடக சங்கீதம் இவ்வளோ அப்படியாக்கும் இப்படியாக்குன்றாங்களே, எஸ்பிபி பாடுற பாட்டை விடவா இவங்கெல்லாம் பாடிடுவாங்க. அவர் பாடின அந்த 7 நிமிஷம் பாடலை சுதா ரகுநாதனையும் இல்லை அந்த காயத்ரி ரஞ்சனின்னு ஏதோ 2 வந்துச்சிங்களா அதுங்க, இல்லைன்னா அந்த சத்யபாமா, இல்லை இன்னும் மிச்சம் மீதி எதுங்கெல்லாம் இருக்குதோ பாடுவாங்க. ஆனா இந்த உணர்ச்சி இருக்காது. உணர்ச்சி இல்லை, அதை மூச்சு பிடிச்ச அந்த பாட்டை 7 நிமிஷம் பாடிடுறோமே, நான் மீசையை சேவ் பண்ணிடுறேன். இசை என்பது பயிற்சியில் வருவது. கேட்டா சொல்லுவாங்க, நாங்க சினிமா பாட்டெல்லாம் பாட மாட்டோம், சினிமா பாட்டெல்லாம் அசிங்கம், தரம் தாழ்ந்தது. ஏன்னா உனக்கு பாட வராது, உனக்கு பாட தெரியாது, அவ்வளவுதான் விஷயமே. எஸ்பிபி பாடின பாட்டை உனக்கு பாட தெரியாது. உனக்கு தெரியாதுன்றத என்ன சொல்றது? அது தரம் குறைவு. உன்னால செய்ய முடியாதுன்னா அது தரம் குறைந்தது. உன்னால செய்ய முடிஞ்சுன்னா அதை மற்ற யாருக்கும் கொடுக்க மாட்டேன் நான். இதுதானே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இவர்கள் செய்யக்கூடிய பித்தலாட்டம். அந்த பித்தலாட்டம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அது புனிதம், அது புனிதம் அப்படின்னு. டிஎம் கிருஷ்ணா மேல இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விமர்சனம் என்ன? அவர் பாட்டு தப்பா பாடுறாருன்னா, பெரியாருனாலே உனக்கு இன்னைக்கும் வயிறு எரியுது இல்ல, எரியட்டும், உனக்கு வயிறு எரிஞ்சா எங்களுக்கு சந்தோஷம், அவ்வளவுதான். நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதி வந்துட்டோம். ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல உங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நன்றி. நேரில் மற்றொரு விருந்தோடுமே சந்திக்கலாம். நன்றி.